பிசினஸ் ஸ்ட்ராட்டஜில ஸ்டார்ட் பண்ணி ஸ்கேலிங் வரைக்கும் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றவங்களால உங்க ஹேர் லாஸ் இஷ்யூவை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியலையா? அட்வான்ஸ்ட் ஹேர் லாஸ்க்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும் தான் ஒரே சொல்யூஷன் கிடையாது. ஆன்லன் ஸ்கின் அண்ட் எஸ்தெட்டிக்ஸ்ல நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு கிரவுண்ட் பிரேக்கிங் டெக்னாலஜி இருக்கு. அதுதான் Regenera Activa. உங்க ஓன் ஹெல்த்தி ஸ்கேல்ப் டிஷ்யூல இருந்து ப்ரோஜெனிட்டார் செல்ஸ் எடுத்து தின்னிங் ஆகிற ஏரியால இன்ஜெக்ட் பண்ற ப்ரொசீஜர் தான் இது. மோஸ்டா ஹேர் லாஸ் ஆகிற இடத்துல இருக்கிற ஃபாலிகல்ஸ் இன்ஆக்டிவா தான் இருக்கும். இந்த ப்ரோஜெனிட்டார் செல்ஸை இன்ஃபியூஸ் பண்ணும்போது டேமேஜ் ஹேர் ரூட் செல்லார் லெவல்ல இருந்து ரீவிட்டலைஸ் பண்ண முடியும். திரும்ப க்ரோத் ஃபேஸ்க்கு ரீபூஸ்டும் ஆகும். இது பியூர்லி பயாலஜிக்கல் ப்ராசஸ்னால இதுல எந்த சிந்தட்டிக் கெமிக்கல்ஸும் யூஸ் பண்றது இல்லை. உங்க ஓன் செல்ஸே உங்க ஹேரை ரீஸ்டோர் பண்ணிடும். உங்க ஹேருக்கான லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியை ஸ்டார்ட் பண்ண இப்பவே ஆன்லான் ஸ்கின் அண்ட் எஸ்தெட்டிக்ஸ்ல ஒரு பிரைவேட் கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.